அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் வே டு விஸ்டம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வந்து ஒரு ஹெல்த் சம்மந்தப்பட்ட பதிவு. இந்த பதிவு வந்து இந்த காலகட்டங்களில் எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் வந்து சளி, ஜுரம், வறட்டு இருமல், தொண்டையில் புண், தொண்டையில் கரகரப்பு, இதுதான் வந்து நமக்கு வந்து அச்சுறுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய வியாதியாக இன்றைக்கி நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை வந்து நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை வச்சு எப்படி இதை சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சளி. இந்த சளி வந்து பார்த்திங்கன்னா தொண்டையில் வந்து ஒரு கரகரப்போடு தான் ஆரம்பிக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடுகளில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய துளசி இலையை மென்று விழுங்கினாலே போதும். அந்த சாரை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தொண்டையில் படுற மாதிரி நினச்சி நம்மளை வந்து நம்ம முழுங்கும்பொழுது அந்த சளி வந்து நம்மளை விட்டு வெகு தொலைவில் சென்றுடும். ரொம்ப வந்து ஒரு கரகரப்பான தொண்டைக்கு இதமாகவும் இந்த துளசி இலை சாறு இருக்கும். அதனால் ஒரு நாளைக்கு உங்களுக்கு எப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ துளசி இலைகளை செடியிலேருந்து பறித்து கழுவிட்டு வாயில் போட்டு மென்னுக்கிட்டே இருங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய அடுத்த பிரச்சனை வந்து இதே தொண்டை புண், சளி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 1 கப் வெந்நீர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக தேன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருமிளகு சேர்த்துக்கோங்க. கருமிளகை வந்து பொடி பண்ணி அதில் போட்டுக்கோங்க. இதை அப்படியே மூடி வைங்க. 15 நிமிஷங்களுக்கு அப்புறமா இதை நீங்கள் குடிங்க. இதை வந்து வெதுவெதுப்பான வெந்நீரில் இதை நீங்கள் செஞ்சு குடிக்கும்பொழுது உங்கள் தொண்டையில் உள்ள அந்த இன்ஃபெக்ஷன்ஸோட அளவு வந்து உங்களுக்கு குறையும். இந்த தொண்டையில் இருக்கிற வீக்கம், இந்த மாதிரி பிரச்சனைகள், கரகரப்பு, இதெல்லாம் வந்து குறையும். நம்மளுடைய சுவாச பாதை வந்து கொஞ்சம் தூய்மையாக மாறுறது நீங்களே பார்க்கலாம். அடுத்தது வந்து பூண்டு. பூண்டு வந்து நம்மளுடைய லங்ஸுக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பூண்டை வந்து நல்லா நசுக்கி குழம்புல இல்லைனா சூப்பில் இல்லை பாலில் கூட நீங்கள் போட்டு வேக வச்சு கூட அதை சாப்பிட்லாம். இது வந்து சளி, இருமல் ரெண்டையுமே வந்து இயற்கையான வழியில் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் வந்து பூண்டை சாப்பிட்றது. பூண்டை வந்து வேக வச்சு கூட நீங்கள் தண்ணியில் வேக வச்சு கூட பூண்டை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு 10 பல்லு பூண்டு கூட நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வல்லார சூரணம். இதை வந்து தேன் கலந்து சாப்பிட்டுக்கிட்டு வரும்பொழுது நமக்கு வந்து சளி, இருமல் வந்து நீங்கும். கருந்துளசி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். கருந்துளசி இலைகளை வந்து 1 லிட்டர் நீரில் வந்து ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை பருகலாம். இப்போ நம்மக்கிட்ட வந்து தாமிர பாத்திரம் இருந்துச்சுன்னா அதில் வந்து தண்ணியை வச்சுட்டு அதில் கருந்துளசிகளை இலைகளை வந்து போட்டு வச்சுட்டு அது நல்லா நைட் ஃபுல்லாக விட்டுருங்க. மார்னிங் இந்த தண்ணியை வந்து நீங்கள் வடிகட்டி குடிக்கும்போது நல்லா வந்து ஒரு எஃபெக்ட் தெரியும். அந்த துளசி இலைகளை வந்து மென்று முழுங்கிடலாம். அடுத்து வந்து சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு 15 வயசுக்குள்ளே உள்ள குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு சளி அப்படின்னு சொல்லி அதிகமாக இருக்கும். ஒரு மாதிரி கருன்னு சத்தம் கேட்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயை வந்து நல்லா லேசாக சூடாக்கிக்கிட்டு இதில் கற்பூரத்தை போட்டு நல்லா அதை வந்து கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு இந்த சூடான எண்ணெயை வந்து நெஞ்சில் பொறுக்கிற சூடில் நீங்கள் தடவும் பொழுது நெஞ்சு சளியை வந்து இது போக்கும். இதே மாதிரி குழந்தைங்களுக்கு கற்பூரவள்ளி இலை சாரை வந்து வெறும் வயிற்றில் கொடுத்தீங்கனாலும் அதை சாறு எடுத்து குடிக்கும்போது நமக்கு வந்து சளி வந்து நீங்கும். இது மட்டும் இல்லாமல் கற்பூரவள்ளி, துளசி, மிளகு இது 3த்தையும் வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு இந்த சாரை நம்ம வந்து அப்பப்போ தொண்டைக்கு வந்து தண்ணிக்கு பதிலாக கூட நம்ம குடிக்கலாம். முக்கியமாக வந்து இதை வந்து குடிக்கும்பொழுது நமக்கு வந்து தொண்டையில் படுற மாதிரி வச்சு குடிக்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 1 மேஜை கரண்டி தேன் எடுத்துக்கோங்க. 2 மேஜை கரண்டி வந்து எலுமிச்சை சாற்றை வந்து அதில் கலந்துக்கிட்டு வெதுவெதுப்பான தண்ணியில் கலந்து இது நீங்கள் தினமும் வந்து 3 வேளை குடிக்கும்பொழுது சளி தொல்லை வந்து முற்றிலுமாக வந்து நீங்கும். எலுமிச்சை சாறும் தேனும் சேரும்பொழுது அதில் வந்து ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் ஏற்பட்டு நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நிவாரணத்தையும் குணத்தையும் நமக்கு சளி, இருமல் பிரச்சனைகளில் கொடுக்குது. அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் இஞ்சி மற்றும் தேன். இஞ்சி சாறில் வந்து ஒரு 2 மேஜை கரண்டி தேன் கலந்து தினமும் வந்து சாப்பிடுங்க. இது வந்து நெஞ்சு சளியை விரைவில் குணப்படுத்தும், நம்மளுடைய லங்ஸையும் பலப்படுத்தும். இதில் வந்து ஒரு சிட்டிகை கருமிளகு தூள் சேர்த்துக்கிட்டு இதை சாப்பிட்டீங்கன்னா சாப்பிடும்பொழுது இந்த சளி வந்து உடனடியாக கட்டுக்குள்ளே வர்றது உங்களுக்கு கண்கூடாக தெரியும். அடுத்தது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, நமக்கு வந்து ஆரம்பிக்கிற பிரச்சனை தொண்டை வலி தான். இது வந்துடுச்சுன்னா உடனே என்ன பண்ணுங்கள், வெதுவெதுப்பான தண்ணியில் வந்து உப்பு போட்டு வாய் கொப்பளிச்சுக்கிட்டே இருங்க.
அடிக்கடி பண்ணுங்கள். இது வந்து எந்த பாதிப்பையுமே ஏற்படுத்தாத ஒரு இயற்கையான வழிமுறை. தொண்டையில் வந்து வீக்கம் ஏற்பட்டிருந்தாலும், தொண்டையில் வந்து உறுத்தலோ இல்லை வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்தாலோ, சளி இருந்தாலும் இது வந்து குறைக்கும். ஸோ தண்ணியில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு இது வாய் கொப்பளிங்க. ஒரு 2 ட்ராப் அதில் வந்து நீங்கள் எலுமிச்சைப்பழ சாறை சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட ரொம்ப நல்லது தான். சளி இருமல் வந்துட்டாலே தண்ணீரை வந்து சூடாக்கி குடிங்க. வெந்நீருக்கு வந்து தொண்டையில் ஏற்படுற அந்த வீக்கத்தை குறைக்கிற தன்மை வந்து உண்டு. உங்களால் பொறுக்கக்கூடிய சூட்டில் அடிக்கடி வெந்நீர் குடிச்சிக்கிட்டே இருங்க. இதை அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டு வரும்போது நம்மளுடைய சளி பாதிப்பு வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து குறையும். ஒரு தேக்கரண்டி ஏலக்காய் பொடி எடுத்துக்கோங்க. இதில் நெய் கலந்து சாப்பிட்டாலும் மார்பு சளி நீங்கும். சீரகத்தை நல்லா பொடி பண்ணி பனங்கல்கண்டோட டெய்லி 2 வேளை சாப்பிடும்பொழுதும் மார்பு சளியையும் இருமலையும் இது போக்கும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா துளசி, இஞ்சி, தேன், எலுமிச்சை இந்த மாதிரியான பொருட்கள் நமக்கு வந்து சளியை குறைக்கிறதுல ரொம்ப முக்கிய பங்காற்றுது. அடுத்தது சின்ன வெங்காய சாறையும் தேன், இஞ்சி சாறு 3த்தையும் சம அளவாக கலந்து தினமும் 1 வேளை சாப்பிடுங்க. இதை சாப்பிடும்பொழுது 2 தினங்களில் சளி சுத்தமாக நம்ம உடம்பை விட்டு நீங்கிடும். மிளகை தூளாக்கி அதோட தேன் கலந்து சாப்பிட்றதும் நல்ல ஒரு நமக்கு நிவாரணத்தை கொடுக்கும். இந்த மாதிரியான கை வைத்தியங்களை செஞ்சுக்கிட்டு நம்ம உடலை வந்து நம்மளே பக்குவப்படுத்திக்கிறது தான் இந்த மாதிரியான பேண்டமிக் சுச்சுவேஷனில் நமக்கு வந்து உடலை உறுதி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமானதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் கொடுக்கும் பொழுது எங்களுடைய வீடியோக்களை தரம் உயர்த்தி கொடுக்கறதுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸாக எங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். நன்றி.